ஓரியன்ட்டோடைய 5 லிட்டர் கெப்பாசிட்டி ஹீட்ரு, வாட்டர் ஹீட்டரு பாருங்கள். கிட்டத்தட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4500 சேல்ஸ் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து கஸ்டமருக்கு நம்ம குறைச்சி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் வாரண்ட்டி. பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். விகார்டோட ஹீட்டர்ஸ். ஸோ 5.5 லிட்டர் கெப்பாசிட்டி, 6 லிட்டர் மார்க்கெட்டில் சொல்லுவாங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ப்ரைஸ் நல்லாயிருக்கும். எடுத்துக்காமி அஜித் எடுத்துக்காமி. ப்ரைஸ் வந்து ஹீட்டர் நல்லாயிருக்கும். ஓரியன்ட்டு பிராண்டட் கம்பெனிஸ், பழைய கம்பெனி பாருங்கள். இதுதான் கெப்பாசிட்டி. ஸோ நார்மல் ஹீட்டு தான் வரும். சின்ன குழந்தைங்களும் தொட்டுக்கலாம். எந்த ஒரு ஹீட்டும் அதிகமாக வராது. இதில் கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஹீட்டு தான் இருக்கும். நம்ம ரொம்பவும் அதிகமான ஹீட்டும் வராது. ஸோ அதனால் பயப்படவும் தேவையில்லை. அந்த கரண்ட் ஷாக் எதுவுமே வராது. ஆட்டோமேட்டிக் ஆஃபர் எல்லாமே இருக்குது. ஸோ குவாலிட்டியாக இருக்கும் விகார்டு. உங்களுக்கு வேணும்னா என்னுடைய கடையை ஹைக் இந்தியா டேட்டாஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். தூத்துக்குடி திருநெல்வேலி ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். டோர் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். இதான் அதனுடைய வாரண்ட்டி கார்டு. எங்களுடைய கடைசியில் வச்சு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ 5 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. எந்த ப்ராப்ளம்னாலும்